இருக்கு. ஒருத்தர் நடந்து போயிட்டே இருந்திருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா பூசணிக்காய் நிறைய கிடந்திருக்கு. பூசணி என்ன பூசணி நல்லா கேட்கணும் ஒளி வாங்கில. அப்ப என்ன அர்த்தம்? தர்பூசணி இல்ல, சாம்பல் பூசணி, நீத்தி பூசணி, திஷ்டி பூசணின்னு சொல்றோம்ல. அந்த சாம்பார் பூசணி வெள்ளை வெள்ளேர்னு இருக்கா. திருநெல்வேலி பக்கம் அதுக்கு தடியங்காயின்னு பேரு. பூசணிக்காய் வெள்ளை வெள்ளேர்னு கிடக்கு. இவனுக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. எது இத்தண்டி காயா இருக்கு, எப்படி உருவாச்சு, யார் படைச்சிருப்பா அப்படின்னு உருட்டி பாக்குறா. அது கொடியில காய்ச்சிருக்கு. அப்புறம் யோசிக்கிறேன், இவ்வளவு பெரிய காய் ஒரு சின்ன கொடியில கடவுள் தான் படைச்சானா? கடவுளுக்கு அறிவே இல்ல, கடவுள் முட்டாள் அப்படின்னு முடிவு பண்ண. நாட்டுல கொல்ல போய் கடவுளை முட்டாள் தான் சொல்றேன். ஆனா அவனைத்தான் நம்மளும் கொண்டாடுறான், ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல. ஆனாலும் பாருங்க, கடவுளுக்கு அறிவில்லை, கடவுள் முட்டாள்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் ஒரு ஆலமரத்தடியில படுக்கிறேன். ஆலமரத்தடியில படுத்தது மேல பாக்குறேன், ஆலம்பழம் சிறுசா இருக்குமா? ஆழம்பழம் சிறுசா தானே இருக்கும். இப்ப முடிவு பண்ணிட்டான், இவ்வளவு பெரிய மரத்துல ஒரு சின்ன பழத்தை வச்சுட்டு ஒரு சின்ன கொடியில இவ்வளவு பெரிய காய படைச்சிருக்கான். கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாம ஏற்கு மாறா. என்ன கடவுளுக்கு? கடவுள் தான் படைச்சானா? கடவுளுக்கு அறிவே இல்லை, கடவுள் முட்டாள்னு முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருந்தேன். காத்து வந்தது, மரம் அசைந்தது, ஒரு பழம் நழுவி அவன் நெத்தியில விழுந்தது. அம்மானு எந்திரிச்சேன். மேல பார்த்தேன், ஆலம்பழம் சிறுசாத்தா இருந்துச்சு. இப்ப சொன்னான் பாருங்க, இவ்வளவு உயரத்துல இருந்து விழுந்த பழமே ஒரு சின்ன பழம் இந்த வழி வலிக்குதே. ஒருவேளை நம்ம நினைச்சது மாதிரி பூசணிக்காய் மேல இருந்து விழுந்திருந்தா நம்ம தலை செதர் தேங்காயா போயிருக்கேன். கடவுள் மிக உயர்ந்தவன், இறைவன் மிக பெரியவன் என்பதை நிரூபித்து விட்டான். பூசணிக்காய் கீழே தான் இருக்கணும், ஆலம்பழம் மேலதான் இருக்கணும். எதது எங்கெங்க இருக்கணுமோ அதாவது அங்கங்க வச்சான் இறைவன். இயற்கை இயற்கையாக, நதி நதியாக, ஆறு ஆறாக, மலை மலையாக, இப்படி வயல் வயலாக, மனுஷ பேராசையில் அத்தனையும் தலைகீழாக போய்கொண்டிருப்பதுதான் விந்தையான உலகம் என்று விஞ்ஞானிகள் கருதுவது போல இந்த உலகத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது